ரோசா புரவிக்காரி என்ற ஒரு திரைப்படம். அதில் ஒரு அற்புதமான பாடல் இசையமைச்சிருந்தார் இசைஞானி இளையராஜா. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களும் எஸ்பி சைலஜா அவர்களும் பாடியிருந்தாங்க. கங்கை அமரன் அவர்கள் வரிகள் எழுதியிருந்தார். ரொம்ப அருமையான பாட்டு. மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான், அடி ஆத்தி இது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேம்மா, அவன் வாங்கிக்க சொல்லி தந்தாம்மா அப்படின்னு வரும். அடுத்தது ஒரு வசனம் மாதிரி வரும். என்னத்தை சொன்னா, ஏது சொன்னா, சின்ன புள்ளண்ணா, பச்சை புள்ளண்ணா, வாசத்தில் மதி மறந்து வாங்கிக்கிட்டேன்னா, வச்சுக்கிட்டேன்னா. அது முடிஞ்ச பிறகு அடுத்த ஒரு பாடலாக வரும். மாங்காய் தோப்போகிறோம் நான் மறுநா போனேன்னா, தேங்காய் பூ ஆட்டம் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, அடி அம்மாடியோ அப்படி சொல்லிட்டு ஒரு மாங்காய் தந்தான் திங்க அப்படின்னு அர்த்தம் வரும். அதுக்கு அடுத்த வசனம், என்னத்தை பண்ணா, ஏது பண்ணா, சின்ன பொண்ணுன்னா, பச்சை பொண்ணுன்னா, வாசைகளை என்ன மறந்து வாங்கிக்கிட்டேன்னா, தின்னு புட்டேன்னான்னு வரும் அடுத்த வரி. அதுக்கு அடுத்தது, மாமன் தந்த மாங்காய் நல்ல மல்காவோ தாங்க, மாமன் ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடுத்து ஒரு பாடலாக வரும். கம்மா கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, சேலை துணி எல்லாம் நான் துவைச்சிக்கிட்டு இருந்தேன்னா, அடியம்மாடி என்னோரம்மா என் மாமன் தானே வந்தான், புது சேலை தானே தந்தான். வசனமாக அடுத்தபடியா, என்னத்தை பண்ணா, ஏது பண்ணா, சின்ன பொண்ணுண்ணா, பச்சை பொண்ணுண்ணா, சேலையில் என்ன மறந்து வாங்கிக்கிட்டேன்னா கட்டிக்கிட்டேன்னா. இது வரைக்கும் அழகாக வருது. மாமன் தந்த சேலை அந்த பூ மல்லிகைப்பூ போல. மாமன் ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். ஒரு நாள் தனியாக நான் வீட்டில் இருந்தேனா, மெதுவாக வந்தானா நான் வரவா என்றேனா, அடி அத்தாடி என்னோரம்மா புது பாய போட்டான் அங்கே, புது விதமாக பார்த்தேன் இங்கே. என்னத்தை பண்ணா, ஏது பண்ணா, சின்ன பொண்ணுண்ணா, பச்சை பொண்ணுண்ணா, ஒன்று மரியா கன்னி பொண்ணுண்ணா, மதிமயங்கி படுத்துக்கிட்டேன்னா. அந்த பாட்டு அவ்வளோ ஒரு அற்புதமாக எழுதியிருப்பாங்க, அமைச்சிருப்பாங்க. வாழ்த்துக்கள்.